வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி நம்ம சைட்டில் வந்து பிளிந்த் பீம் போடும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிளிந்த் பீம் தான் சைட்லேயே வந்து பேசிக்கான ஒரு ஸ்ட்ரக்சர். இது தான் மொத்த பில்டிங்கோட லோடை வந்து கிரவுண்டுக்கு வந்து பாஸ் ஓவர் பண்ணும். மொத்தமாக காலத்துலேருந்து ரூஃப்லேருந்து பிரிக் வால்ஸுக்கு காலத்துக்கு வரக்கூடிய லோடை வந்து கிரவுண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம போஸ்ட் இறக்கியிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து லோட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பார்க்குறது வந்து பிளிந்த் பீம் தான். இந்த பிளிந்த் பீம் ப்ராப்பராக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கிராக் விழுகிறது ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். நம்ம பிளிந்த் பீம் போடும்போது நம்ம வந்து சில விஷயங்களை வந்து எசென்ஷியலாக நம்ம கவனிக்கணும். பிளிந்த் பீம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து செக்ஷன் பண்ணி அதில் வந்து 1.5 போட்டுட்டு ஒரு 3 இன்ச்சு திக்னஸுக்கு வந்து 1.5 போட்டுட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து கல் குத்துறோம். நம்ம வந்து எல்லா சைட்லேயும் கல் குத்தி அதுக்கு மேலே தான் வந்து இந்த ஷட்டரிங் வந்து அடைக்கிறோம். நம்ம பிளிந்த் பீம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த சைட்டில் வந்து 1.25 3/4. இந்த கல் குத்துறது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா கல்லை வந்து ஈவனாக ப்ராப்பராக வந்து கீழே குத்துவசமாக கல் குத்தி வைக்கிறது எதுக்குன்னா நமக்கு வந்து அந்த கல்லோட சைஸ் வந்து 9 இன்ச்சஸ் ஆகலாம். அந்த 9 இன்ச்சஸ் வந்து நமக்கு வந்து சைடில் ஷட்டரிங் கிடைக்கும் போது ஈவனாக நம்ம வந்து பிளிந்த் பீம் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஈவனாக உங்களுக்கு அந்த 9 இன்ச்சஸ் வந்து கிடைக்கும். நமக்கு அந்த 3/4 அடி நம்ம சவத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த 9 இன்ச்சஸ் வந்து ஈவனாக கிடைக்கும். இதை வந்து ஷட்டரிங்கை பிரிக்கும் போது நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஈவனாக இருக்கிறது வந்து பார்த்துக்கலாம். இது நம்ம 1.5 போடுறோம் அப்படின்னா அந்த ஷட்டரிங் பண்ணும்போது அந்த ஈவனாக இருக்காது. அது வந்து கொஞ்சம் அங்கங்கே வந்து உள்ளே போயிருக்கும், வெளியே வந்திருக்கும், அந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். அதனால தான் அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து கல் குத்திடுறது. கல் குத்திட்டு ஷட்டரிங் அடைச்சிட்டு சைடு ஃபுல்லாக மண் அணைச்சிட்டு தேவையான இடத்துல வந்து இந்த சைடு முட்டு கொடுத்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து இதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும். ஏன்னா காங்க்ரீட் வந்து நம்ம போடும்போது அந்த லோடுக்கு பிடுங்கும். அதை வந்து நம்ம வந்து தவிர்த்துடணும். அதுக்காக ப்ராப்பராக நம்ம சைடு உள்ளே வெளியே எல்லா இடத்துலையும் நம்ம வந்து மண் அணைச்சிடணும். நம்ம இந்த சைட்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும் வீடியோவில், நம்ம வந்து சென்ட்ரிங் சீட்டு அலாங் வித் தென்னம்பலகை ரெண்டும் சேர்த்து தான். ஏன்னா நமக்கு சென்ட்ரிங் சீட்டு வந்து அந்த ரன்னிங் லென்த்துக்கு அடையாது. அதனால் சில இடத்துல வந்து நம்ம பிட்டுக்கு வந்து தென்னம்பலகையும் நம்ம போட்டிருக்கோம். இதை போட்டுட்டு நம்ம வந்து 2 பக்கமும் வந்து மண் அணைச்சிருக்கோம். அணைச்சி அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம போடுறோம். இப்போ இந்த காங்க்ரீட் ப்ராசஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்து M20 கிரேட் தான் நம்ம போடுறோம். நம்ம சைட்டில் வந்து போடுற ரேஷியோ வந்து 1:2:3. சாண்ட் பல்கிங் இருக்கிறதுனால நம்ம வந்து 1:1.5:3 போடாமல் 1:2:3 போடுறோம். நம்ம இப்போ இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ஆஃப் சைட்ஸில் வந்து இந்த ரேஷியோவில் தான் நம்ம போடுவோம். இதுவே போதுமானது. இது வந்து மேக்ஸிமம் ஒரு நல்ல கான்ஃபிகரேஷன் இதில் போட்டாலே நமக்கு போதுமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சிமெண்ட் கால்குலேஷன் தான். இப்போ நம்ம சைட்டோட பிளிந்த் பீம் வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1.25க்கு 3/4. இதுக்கு வந்து நமக்கு வந்து பேசிக்காக ஒரு கால்குலேஷனில் பார்த்திங்கன்னா 10 அடிக்கு நமக்கு எவ்வளோ சிமெண்ட் தேவைப்படும்னா 1.875, அதாவது கிட்டத்தட்ட 2 மூடைக்கு கொஞ்சம் கம்மியாக நமக்கு வந்து 10 அடிக்கு வந்து தேவைப்படும். இப்போ நமக்கு மொத்தமாக இப்போ ஒரு 10க்கு 10 ரூம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மொத்தம் 43 அடி ரன்னிங் ஃபீட் வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோராயமாக ஒரு 8 பேக் சிமெண்ட் வரும். இப்போ நம்ம இந்த 1.25க்கு 3/4க்கு வந்து மொத்தமாக எத்தனை பேகு நமக்கு தேவைப்படும் அப்படின்றதுக்கு வந்து சிம்பிள் கால்குலேஷன் இருக்குது. மொத்தமாக உங்களோட பீமை வந்து ஓவராலாக ரன்னிங் ஃபீட் எவ்வளோன்னு சொல்லி மெஷர் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்ந்து அதை வந்து அந்த மொத்த ரன்னிங் ஃபீட்டை வந்து 1.87 அதில் வந்து மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதை 10 டிவைட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து மொத்தமாக எவ்வளோ சிமெண்ட் பேக் நமக்கு தேவைப்படும் இந்த காங்க்ரீட்டுக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். இதே இது சில சைட்டில் நம்ம வந்து 1.5க்கு 3/4 போடுவோம். அந்த மாதிரி டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.5க்கு 3/4 வந்து 10 அடிக்கு நமக்கு எவ்வளோ சிமெண்ட் பேக் வரும்னா 2.25 மூட்டை வரும். அந்த சைட்டில் நீங்கள் என்ன பண்ணலான்னா மொத்த ரன்னிங் ஃபீட்டையும் இந்த 2.24 அதில் மல்டிப்ளை பண்ணிவிட்டு 10 டிவைட் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு எத்தனை மூடு சிமெண்ட் வரும்ன்றதை வந்து நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியலை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பிளிந்த் பீமில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அந்த காங்க்ரீட் போடும்போது நல்லா குத்தி விடணும். ஏன்னா இது வந்து ஸ்ட்ரக்சர்லேயே ஒரு முக்கியமான ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு எலிமெண்ட்னு பார்த்திங்கன்னா அது வந்து பிளிந்த் பீம் தான். இதில் வந்து
இந்த மாதிரி நம்ம வந்து அதை குத்தி விடாமல் விட்டோம்னா, இல்லாட்டி வைப்ரேட்டர் ப்ராப்பராக எலக்ட்ரிக்கல் வைப்ரேட்டர் போட்டு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம கொத்தனார் வச்சு குத்தி விட்டோம்னு வச்சுக்கோங்கன்னா, இந்த ஹனிகோம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தவிர்த்துடலாம். ஹனிகோம் வந்து ஸ்ட்ரக்சருக்கு வந்து ரொம்ப ஆபத்தானது. அது மட்டும் இல்லாமல் ஹனிகோம் மூலமாக நமக்கு வந்து வாட்டர் உள்ள சீப்பேஜ் ஆகி மொத்தமாக உள்ளே இருக்க கம்பியை ஃபுல்லாமே எராடிகேட் பண்ணிடும், எரோட் ஆயிரும். அது லேட்டரான உங்களுக்கு வந்து அந்த வாட்டர் சீப்பேஜ் வந்து மொத்தமாக பரவி பீமில் ரொம்ப அந்த கம்பி ஃபுல்லாமே அரித்து உங்களோட பீமோட ஸ்ட்ரென்த்தவே அது வந்து ரொம்ப கம்மி பண்ணிடும். இதனால் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து நமக்கு பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்து வந்து ஒரு கொஸ்டினபிள் ஆயிரும். அதனால் இந்த ஹனிகோம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து எப்பயுமே வந்து அந்த ப்ராப்பராக குத்தி விடுறதை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம அதை பார்த்துக்கணும். அது எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து அதில் வந்து காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது. இப்போ இந்த பிளிந்த் பீம் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து பேஸ்மெண்ட் எவ்வளோ ஹைட்டோ ரோட் லெவல்லேருந்து நம்ம எவ்வளோ ஹைட்டு எலிவேட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எலிவேட் பண்ணிடுறோம். எலிவேட் பண்ணிவிட்டு மேலே வந்து டை பீம் போடுறோம். இந்த பிளிந்த் பீமோட வேலையே பார்த்திங்கன்னா காலமில் இருக்க லோடை வந்து கிரவுண்டுக்கு பாஸ் பண்ணுறது தான் இந்த பிளிந்த் பீமோட வேலை. அதோடு சேர்த்து நமக்கு வால் இருக்குது பார்த்திங்களா, சைடு வாலில் இருக்க லோடையும் பிளிந்த் பீம் தான் வந்து கிரவுண்டுக்கு வந்து பாஸ் ஆகும். ஏன்னா நம்ம வந்து ரூஃப் லெவலில் ரூஃபோட வெயிட் வந்து காலமுக்கு வரும். எல்லா வெயிட்டையும் வந்து காலம் வந்து அதில் வந்து பாஸ் ஓவர் ஆகாது, சைடு வால்லே வரும். அந்த வாலில் இருக்க லோடு வந்து இந்த பிளிந்த் பீம் தான் வாங்கி வந்து நமக்கு வந்து கிரவுண்டுக்கு பாஸ் பண்ணும். இந்த பிளிந்த் பீம் வந்து மேக்ஸிமம் லெவலாக இருக்க மாதிரி பார்த்துங்க. சில சைட்டு வந்து ஸ்லோப் வந்து அதிகமாக இருக்கும். அதில் வந்து அந்த மாதிரி சைட்டில் வந்து என்ன பண்ணலான்னா பாதி வரைக்கும் ஒரு லெவலாகவும் இன்னொன்று ஆப்செட் வச்சு இன்னொரு லெவலாகவும் போட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா பிளிந்த் பீமில் வந்து லெவல் இல்லைன்னா கொஞ்சம் நம்ம டை பீம்லேருந்து இந்த லோடு பேரிங் வந்து கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் ஓரளவுக்கு அதில் வந்து சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் பின்னாடி இருக்குது. அதனால் இந்த லெவல் வந்து மேலே கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். நம்ம இந்த பிளிந்த் பீமுக்கு மேலே கட்டக்கூடிய அந்த பேஸ்மெண்ட் ஹைட்டுக்கு கட்டக்கூடிய அந்த வால் டை பீம் கீழே இருக்க ஏரியா ஃபுல்லாமே உள்பக்கமாக நம்ம பிளாஸ்டரிங் பண்ணுறது எப்பயுமே நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் சில சைட்டில் வந்து உள்பக்கம் பிளாஸ்டரிங் பண்ணாமல் பேஸ்மெண்ட் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா அந்த சீப்பேஜில் அவுட்ரு வால் வந்து கரோட் ஆகி உங்களுக்கு அந்த சுவர்லாம் வந்து அந்த எவ்வளோ தூரம் மண் பேஸ்மெண்ட் ஹைட் இருக்கோ அந்த சுவர்லாம் அவுட்ரு வால் வந்து பார்த்தீங்கன்னா பொறிஞ்சு போகிறத நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, மெயின் ரீசன் என்னென்னா உள்பக்கம் பிளாஸ்டரிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படியே பிளாஸ்டரிங் பண்ணியிருந்தாலும் அதையும் மீறி பேஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபில்லிங் ஏஜென்ட்டில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து சீப்பேஜ் ஆகி உங்களுக்கு சைடு வால் வந்து அந்த அவுட்ரு வால் வந்து கரோட் ஆகும். இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணுன்னா உள்பக்கமும் வெளிப்பக்கமும் ப்ராப்பராக நீங்கள் வந்து பிளாஸ்டரிங் பண்ணிடுங்க. பிளாஸ்டரிங் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அந்த ஃபில்லிங் ஏஜெண்ட்டை போட்டு கிராவல் போட்டு நம்ம ஃபில் பண்ணிவிட்டு கன்சால்டேட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு அந்த அவுட்ரு வால் பொரியிற அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து எராடிகேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவுட்ரு வால் பூசும் போது இந்த பீம் வந்து கீழே வரைக்கும் பூசிட்டோம்னா கொஞ்சம் நல்லது. அந்த மாதிரி விஷயங்களில் வந்து சில இடத்துல வந்து அவுட்ரு வால் வந்து இந்த பீம் வரைக்கும் பிளிந்த் பீம் வரைக்கும் வருவாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த மண் அணைச்சிருப்பாங்க. மண் அணைச்சதுனால அவங்க வந்து அதை வந்து கீழே வரைக்கும் நம்ம வந்து பூச மாட்டோம். அதை வந்து நம்ம தவிர்க்கணும். மண்ணை ஃபுல்லாமே எடுத்து விட்டுட்டு அதை வந்து பூசிட்டோம். ஏன்னா அதே மாதிரி இந்த பிளிந்த் பீம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட்லேருந்து ஒரு 2 or 3 inches வந்து கீழே தான் எப்போயுமே இருக்கணும். அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நாலு பேரும் சைடில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க பக்கத்து பிளாட்காரங்க வந்து சைடில் தோண்டினாங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் மண் வந்து இப்போ நம்ம எக்ஸிஸ்டிங் கிரவுண்ட் லெவல்லே வச்சுருந்தோம்னா அவங்க தோண்டும் போது அந்த பள்ளத்து வழியாக வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து பொதுவாக ஒரு 3 inches வரைக்கும் கீழே போட்டோம்னா கொஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபுல்லாமே நம்ம வந்து தவிர்க்கலாம். இதை வந்து செக்ஷனிங் பண்ணும்போதே இதை வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான டெப்த்து எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒன்றை போடும் போது இந்த டெப்த்து இருக்க மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி நம்ம வந்து செக்ஷனிங் பண்ணும்போது அந்த டெப்த்தை வந்து நம்ம வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இந்த பிளிந்த் பீமோட ஷட்டரிங் வந்து நம்ம எப்போ பிரிப்போம்னா பிளிந்த் பீம் போட்டால் அடுத்த நாளே பிரிச்சிடலாம். உங்களுக்கு பிளிந்த் பீம் வந்து ஒரே நாளில் வந்து செட் ஆயிரும். அதனால் நம்ம அடுத்த நாளே அது பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஹனிகோம் அந்த மாதிரியான விஷயங்கள் எங்கேயாச்சும் இருக்கா, ப்ராப்பராக எல்லா இடத்துலையும் காங்க்ரீட் வந்து ஈவனாக இருக்கா அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டு, ஒரு வேளை தவிர்க்க முடியாத காரணத்தினால சில இடத்துல ஹனிகோம் வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து பிளாஸ்டரிங் பண்ணி அதை சரி பண்ணிடணும். பக்காவாக சரி பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து ஃபில்லிங் வந்து நம்ம பண்ணணும். முக்கியமாக இந்த பிளிந்த் பீம் வந்து டிசைன் பண்ணும்போது நீங்கள் எத்தனை ஃப்ளோர் ஏற்ற போகிறீங்க,
உங்களுக்கு வந்து ஹாலோட ஸ்பேன் எவ்வளோ இருக்குது, அதுக்கு இடையில நீங்கள் எப்படி உங்களுக்கு வந்து பீம் போடுறீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த லோட் டிஸ்ட்ரிபியூஷன், இந்த மாதிரியான விஷயங்களை கன்சிடர் பண்ணி ப்ளிந்த் பீமோட சைஸை வந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் G+1 தான் கட்ட போகிறீங்க அப்படின்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ளிந்த் பீமை டிசைன் பண்ணிக்கலாம். இதே இது G+2, 3 அந்த மாதிரி நீங்கள் ஃப்யூச்சரில் எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னா, ப்ளிந்த் பீம்ஸை போடும்போதே நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சரை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் கீழே ப்ளிந்த் பீம் போடும்போது நீங்கள் இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணலைன்னா, நாளை பின்ன நீங்கள் வந்து மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா ப்ளிந்த் பீம் வந்து அவ்வளோ லோடை வந்து தாங்கிறதுக்கு அந்த டயத்தில் இருக்காது. காலமும் அந்த அந்த மாதிரி நீங்கள் வந்து ஹெவியாக போட்டிருக்க மாட்டீங்க. அதனால் உங்களோட ஃப்யூச்சர் எக்ஸ்பேன்ஷனையும் கனெக்ட் பண்ணிவிட்டு ப்ளிந்த் பீமோட சைஸை வந்து நீங்கள் வந்து இப்போயே கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து எப்போ வேணாலும் ஃப்யூச்சரில் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ப்ளிந்த் பீம் சைஸை கம்மி பண்ணிவிட்டு, அதாவது அதில் இருக்க ஸ்டீலோட சைஸை வந்து கம்மி பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து நாளைக்கு வந்து லோடை மேலே ஏற்றும் போது நமக்கு வந்து கிராக்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ஃபேக்டரை வந்து நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பெஸ்டிசைடு இப்போ கரையான் பிரச்சனை இருக்குது அப்படி சொன்னால், நீங்கள் இந்த டயத்துலேயே அதுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் பண்ணிடுறது நல்லது. நன்றி, வணக்கம்.